ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள் டெய்லியும் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வீடியோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மூலமா யாராச்சும் ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குளிர்சாதன பெட்டியில வைக்கக்கூடாத பழங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ ரொம்ப சின்னதுதான், ஸோ வீடியோ முழுசா பாருங்க. சில பேர் பழங்களை நீண்ட நேரம் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருப்பாங்க. இருப்பினும் சில பழங்களை குளிர்சாதன பெட்டியில வைக்கக்கூடாது. அது என்ன அப்படின்னா சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்கள் என்னென்ன அப்படின்னா எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்களை குளிர்சாதன பெட்டியில நீண்ட நேரம் வைக்கக்கூடாது. குளிர்ந்த வெப்பநிலையில் சிட்ரஸ் பழங்கள் அதன் சுவையை இழக்குது. நெக்ஸ்ட் ஒன், அன்னாசி பழம். அன்னாசி பழம் முழுமையாக பழுக்கும் வரை குளிர்சாதன பெட்டியில வைக்கவே கூடாது. குளிர் அதன் பழுக்க வைக்கும் செயல்முறையை நிறுத்துது, மேலும் இது பழத்தை சுவையற்றதா மாற்றுறது. நெக்ஸ்ட் ஒன், தக்காளி. தக்காளியை குளிர்சாதன பெட்டியில வைக்கிறதால அது விரைவில் கெட்டு போகாம இருக்கும். ஆனா குளிர்ச்சியால் தக்காளி அதன் சுவையை இழந்து விடுது. தக்காளிய அரை வெப்பநிலையில தான் வைக்கணும். நெக்ஸ்ட் ஒன், வாழைப்பழம். பலர் வாழைப்பழத்தை குளிர்சாதன பெட்டியில வைப்பாங்க. குளிர்ச்சியால் வாழைப்பழம் பழுப்பு நிறமாக மாறுது, அதன் சுவையும் மாறி போயுது. அந்த வாழைப்பழம் ரொம்ப மென்மையாகி அதோட ஊட்டச்சத்துக்களையும் இழக்குது. ஸோ இந்த மாதிரி பழங்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்காம டைரக்டா யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.